ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி ஈவினிங். ஸோ இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் அவங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நான் மீஷோலேருந்து என்ன பர்ச்சேஸ் பண்ணேன்னா ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது பிலோ 150 ருபீஸ். இதில் நமக்கு 6 பிளான்ட்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டு பேராகவும் இருக்குது, தனித்தனியாகவும் இருக்குது. ஏன்னா ரொம்பவே அழகான ஒரு நேச்சுரல் பிளான்ட்டோட லுக் நமக்கு கிடைக்கிது. ஸோ வீட்டை நம்ம க்ரீனரியாக கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக ஆக்கணுன்னா இதெல்லாம் நம்ம வாங்கி டெக்காருக்கு யூஸ் பண்ண ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ், ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி இது வர்த்துன்னு நான் சொல்வேன். நான் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு, பட் டெக்காருக்கு இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட். ஐ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட ஃபுல் லென்த் வீடியோ நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.